வெல்கம் பேக் டு தமிழ் டிஸ்பிளே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம காட்டு விலங்குகள் வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்துற விதவிதமான டெக்னிக்கை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம தண்ணிக்கு மேல நீந்திட்டு இருந்த ஒரு வாத்து உயிருக்கு போராடுறத பாக்குறோம். ரொம்பவே தத்தளிச்சிட்டு இருக்கு. மேல இருந்து பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு. அதுக்கு என்ன நடக்குது அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா ஆபத்து கீழே தான் இருக்கு. தண்ணிக்கு அடியில இருந்து ஒரு ஆமை அதோட காலை பிடிச்சு இழுத்துட்டே இருந்திருக்கு. இந்த ஆமை வாத்தோட காலை பிடிச்சு இழுத்து இதையே இரையாக்கலாமா அப்படின்னு பார்த்துருக்கு. சின்ன சின்ன மீன்களை பிடிச்சு சாப்பிடாம பெரிய வாத்தையே பிடிக்க ட்ரை பண்ணிருக்கு பாருங்க. அடுத்ததான் ஒரு காகத்தை பாக்குறோம். தாய் பறவை இல்லாத நேரத்துல இந்த கூட்டுக்குள்ள இந்த காகம் வந்திருக்கு. அந்த கூட்டுக்குள்ள 3 குஞ்சுகள் இருக்குது. 3ல ஒரு குஞ்சு சாகடிச்சு நல்லா சாப்பிட்டு முடிச்சிருக்கு. இன்னொரு காகம் இந்த கூட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இந்த இடத்துல முட்டைகள் இருக்கு. அடகாக்கிறதுக்கு ரெடியா வச்சிருக்கிற அந்த முட்டைகளை உடனே உடைச்சி குடிச்சிட்டு போயிருக்கு. இந்த மாதிரி காகங்கள் மற்ற பறவைகளோட கூட்டுக்குள்ள கூட ரொம்ப ஈஸியா நுழைஞ்சு அங்க இருக்கிறத வேட்டையாடிட்டு வந்துருமா. அடுத்ததான் நத்தை வேட்டையாடுற அரிய நிகழ்வை நம்ம பார்த்திருக்க முடியாது. இங்க ஒரு நத்தை ஒரு குட்டி மீனை எப்படி வேட்டையாடி சாப்பிடுது பாருங்க. இது கடல்ல வாழ்ற ஒரு பெரிய நத்தை. ஆனா அதோட வாய்ப்பகுதி சின்னதா தான் இருக்கு. இந்த குட்டி மீன் இது நத்தை அப்படிங்கிறது தெரியாம அதுகிட்ட வந்து மாட்டிக்கிச்சு. அடுத்து பாப் கேட் ஒரு மானை வேட்டையாடுறதை தான் பாக்குறோம். பாப் கேட் அப்படிங்கிறது வீட்டு பூனையை விட பெருசா இருக்கும். இது ஒரு காட்டு பூனை. பாப் கேட்டால மானை மொத்தமா பிடிக்க முடியாது. அதனால இது ஐடியா பண்ணி கரெக்டா மானோட கழுத்தை மட்டும் குறி வச்சிருக்கு. மான் அங்கிருந்து வேகமா ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா அந்த பாப் கேட் அதை பயங்கரமா கடிச்சு விட்டுருக்கு. இப்படி காட்டு பூனைகள் சில சமயங்கள்ல தன்னை விட உருவத்துல பெருசா இருக்கிற விலங்குகளையும் வேட்டையாடுமா. அடுத்ததா கழுதை புலிகள் ஒன்னா சேர்ந்து காட்டெருமையை துரத்துற வீடியோ பார்த்திருப்போம். இது ஆப்பிரிக்காவில் இருக்கிற காட்டு நாய்கள். இங்க குட்டியோடு இருக்கிற ஒரு எரும மாட்டை துரத்திட்டு வந்திருக்கு. இந்த இடத்துல நிறைய காட்டு நாய்கள் இருக்கு. குட்டியை காப்பாத்துறதுக்கு இந்த தாய் எரும மாடு எவ்வளவோ முயற்சி பண்ணிருக்கு. ஆனா இந்த இடத்துல காட்டு நாய்கள் 2 குரூப்பா பிரிஞ்சிருக்கு. ஒரு குரூப் குட்டியை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு குரூப் இந்த தாய் எரும மாட்டை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இதனால தாய் எரும மாட்டால அந்த குட்டியை காப்பாற்ற முடியல. கடைசியில இந்த குட்டி இந்த மொத்த காட்டு நாய்களுக்கும் இரையாயிருக்கு. கழுதை புலிகளை மாதிரி காட்டு நாய்கள் கூட்டமாவே வர்றதுனால இதுகிட்ட மாட்டிக்கிச்சு அப்படின்னா விலங்குகள் தப்பிக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்ததான் காட்டுல சிங்கங்களோட டெக்னிக்கை தான் பாக்குறோம். ஒரு பெரிய இரையா இருந்தது அப்படின்னா 3ல இருந்து 7 சிங்கங்கள் வரைக்கும் கூட ஒன்னா சேர்ந்து வேட்டையாடுமா. இந்த இடத்துல ஒரு வரி குதிரை அமைதியா நிக்குது. ஏன் இன்னும் நிக்குது அப்படின்னு தெரியல. ஒருவேளை அதுக்கு ஏதாவது அடிபட்டு இருக்கலாம். வேகமா ஓடி வந்த ஆண் சிங்கம் ரொம்ப எளிமையா அதை வேட்டையாடி முடிச்சிருக்கு. வரி குதிரை ஓடாம அமைதியா அங்கேயே படுத்துடுச்சு. இங்க புதர் பகுதியில ஒரு வரி குதிரையை பார்த்து அதை ஒரு 5-6 சிங்கங்கள் துரத்திட்டு போகுது. எல்லாமே பெண் சிங்கங்கள் தான். இதுலயும் ரொம்ப ஆக்டிவா இருக்கிற சில வரி குதிரைகள் இதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடுமா. இங்க 2 பறவைகள் ஒரு பல்லியை சாப்பிட்றதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கு. மரத்துல இருந்து ஒரு பறவை பல்லியை பிடிச்சிட்டு இருக்கு. மரத்துல இருந்து கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, இந்த பல்லியை விட மாட்டேன் அப்படின்னு இன்னொரு பறவை தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப மரத்துல பாக்குறது பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். எவ்வளவு பெரிய பாம்பை தூக்கிட்டு வந்து விழுங்குறதுக்கு ட்ரை பண்ணுது பாருங்க. இதோட அழகு நீளமா மரங்குத்தி பறவை மாதிரி இருக்கு. இதனால ஈஸியா இறைய பிடிச்சு சாப்பிட்டுருமா. அடுத்ததான் காட்டுல இங்க ஒரு மலைப்பாம்பு கருப்பா எதையோ பிடிக்குது அப்படின்னு பாக்குறோம்ல. இது ஒரு பிளாக் பேந்தர். கருஞ்சிறுத்தைய சிக்கி பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுது. இது எல்லாமே நொடி பொழுதுல நடக்கிற விஷயம். உடனே அதை சுருட்டுறதுக்கு தான் முயற்சி பண்ணுது. இந்த கருஞ்சிறுத்தை அதுகிட்ட இருந்து லாவகமா தப்பிடுச்சு. இன்னொரு இடத்துல இது ஒரு குட்டி கருஞ்சிறுத்தை. அதனால இந்த மலைப்பாம்பு கிட்ட இருந்து அதால தப்பிக்க முடியல. இந்த மலைப்பாம்பு பாருங்க 4 பக்கமும் சுருட்டி எடுத்துடுச்சு. அதுலயும் இந்த மலைப்பாம்பு ரொம்ப பெருசா இருக்கு. ஆனா பெரிய சிறுத்தைகள் கிட்ட இதோட வேலை நடக்காது. இங்க புலி ஒண்ணு பெரிய மலைப்பாம்பு இருக்கிறத பார்த்ததும் அதை பிடிச்சு இரையாக்கலாமா அப்படின்னு பக்கத்துல போயிருக்கு. ஆனா அந்த மலைப்பாம்பு ஒரு சில நொடிகள்ல அந்த புலியை சுருட்டி இருக்கு. புலி ரொம்ப ஸ்ட்ராங்கானது, ரொம்ப ஆக்டிவானது அப்படிங்கறதுனால இவ்வளவு பெரிய மலைப்பாம்பு கிட்ட இருந்தும் உருவி தப்பிச்சு வெளியே வந்துடுச்சு. இங்க ஒரு கழுகு கோழி குஞ்சு மேல ஏறி உட்கார்ந்துருக்கு. ஆனா அந்த கோழி குஞ்சு இன்னும் உயிரோட தான் இருக்கு. எப்படியாவது இந்த கழுகு கிட்ட இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுது. ஆனா கழுகு அதோட கூர்மையான விரல்களாலே குத்தி சாகடிச்சிருக்கு. கோழி குஞ்சாது சின்ன உருவம். ஆனா இங்க ஒரு காகத்தையே வேட்டையாடி அதோட காலை கீழே வச்சு சாப்பிடுறதுக்கு ரெடியா இருக்கு பாருங்க. ஆனா இந்த காகம் அது கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. இது ஒரு கழுகு ஈகுவானா பல்லியை துரத்தி அதை பிடிச்சிருக்கு. வேகமா வந்து அதோட கால்களால கரெக்டா அதை குத்தி வச்சிருக்கு. இப்ப இந்த கூர்மையான கால் விரல்கள்ல சிக்கிக்கிட்டதுனால இந்த பல்லியால எங்கேயும் நகரவே முடியல. அதனால அது மேலே ஏறி உட்காந்து சவாரி பண்ணிட்டு இருக்கு. இங்க பெண் குயின்கள் கூட்டமா இருக்குது. இதை பிடிச்சு சாப்பிடுறதுக்காக ஜெயண்ட் பேட்ரோல் அப்படிங்கிற ஒரு பெரிய பறவை இந்த இடத்துக்கு வருது. அது முக்கியமா குஞ்சு பெண் குயின்களை தான் குறி வைக்குது. அதை பார்த்து இந்த குஞ்சு பெண் குயின் எவ்வளவு வேகமா ஓடுது பாருங்க. எல்லா குட்டி பெண் குயின்களும் ஒன்னா சேர்ந்து நிக்குது. இதுல பெரிய பெண் குயின்கள்லாம் அதோட குஞ்சுகளை பாதுகாக்கிறதுக்கான வேலையில இருக்கு. பின்னாடி ஒரு பெண் குயின் 2 குஞ்சுகளை பாதுகாத்து நிக்குது. ஆனா இந்த குட்டி பெண் குயினை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்ல. இங்க கொஞ்சம் வளர்ந்த ஒரு பெண் குயினை இது இழுத்துட்டு போகுது. அதோட ஃப்ரெண்டு இது கிட்ட சண்டைக்கு வருது பாருங்க. ஃப்ரெண்டை காப்பாத்துறதுக்கு இது எவ்வளவோ முயற்சி பண்ணிருக்கு. ஆனா அது கூட இன்னொரு பறவையும் சேர்ந்துக்குச்சு. இதனால அதோட ஃப்ரெண்டை காப்பாற்ற முடியல. இங்கேயும் இந்த பெரிய பறவை ஒரு பெண் குயினை இழுத்துட்டு தண்ணிக்குள்ள கொண்டு போய் சண்டை போட்டுட்டு இருக்கு. இந்த இடத்துல இவ்வளவு பெண் குயின்கள் இருந்ததுக்கு அப்புறமும் அந்த ஒரு பெண் குயினை காப்பாத்துறதுக்கு எதுவுமே போகல.
பென்குயின் இந்த பெரிய பறவை கூட ரொம்ப நேரமா போராடி இருக்கு. இப்படிதான் கூட்டத்தோட கூட்டமா வந்து ஏதாவது ஒரு பென்குயினை கொத்தி தூக்கிட்டு போயிருமா. அடுத்ததான் மீர்கேட்ஸ் வெர்சஸ் ஸ்னேக் தான் பார்க்க போறோம். மீர்கேட்ஸ் கூட்டமா வாழக்கூடிய ஒரு உயிரினம். ரொம்ப ஆக்டிவானது. தனக்குன்னு ஒரு இடம் வச்சிருக்கோம். அந்த இடத்துக்குள்ள வேற யாரையும் நுழைய விடாது. மண்ணுக்குள்ள குழி தோண்டி அதுக்குள்ளதான் வசிக்கும். இது ஒரு இலையுதிர் காலம். மரங்கள்ல எந்த இலையுமே இல்ல பாருங்க. அதனால ரொம்பவே பசி, உணவுக்கான தேவை ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா உணவே கிடைக்கல. எல்லாமே தன்னோட குட்டிகளோடு சேர்ந்து பசியா தான் இருக்கு. ரொம்ப வறட்சியான இந்த பகுதிக்குள்ளதான் ஒரு பாம்பு நுழைஞ்சிருக்கு. அது ஒரு கோப்ரா பாம்பு. இந்த இடத்துக்குள்ள புதுசா ஒரு பாம்பு உள்ள நுழையிறத பார்த்ததும் எல்லா மீர்கேட்ஸும் அதை ஊத்து பாக்குது. பாம்பு ஏதாவது ஒரு மீர்கேட்ஸை பிடிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு உள்ள வந்திருக்கு. ஆனா இங்க மீர்கேட்ஸ் எல்லாம் பாம்பை சுத்திட்டு நிக்குது. சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு இறை வேணும். அதனால எல்லாருமா சேர்ந்து இந்த பாம்பை பிடிச்சோம் அப்படின்னா சாப்பிடலாம் அப்படின்னு எல்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்கு. பாம்பு அங்கிருந்து போகிறதுக்கு இந்த மீர்கேட்ஸ் விடவே இல்லை. மீர்கேட்ஸ்கள் கூட்டமா இருந்ததுனால ஒன்னொன்னு சேர்ந்து அந்த பாம்பை பிடிச்சு கடைசியில பாம்பு இரையாயிடுச்சு. அடுத்ததான் போல்கேட். இது ஒரு வித்தியாசமான உயிரினம். இதுவும் ரொம்ப பசியோட இருந்து அதுக்கான ஒரு இரையையும் கண்டுபிடிச்சிருக்கு. இந்த மரத்துக்குள்ள ஒரு பொந்து இருந்தது. இந்த பொந்துக்குள்ள ஏதோ ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்னு இதுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை கண்டுபிடிச்சு வாயை வச்சு கடிச்சு இழுத்து வெளியே எடுத்துடுச்சு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது ஒரு பெரிய பாம்பு. இவ்வளவு பெரிய பாம்பை மேனேஜ் பண்றது அதுக்கு ரொம்பவே கஷ்டம் தான். ஏன்னா அது தனியா தான் இருக்கு. பக்கத்துலயே தண்ணி இருந்ததுனால பாம்பு அழகா உருவி அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் கடைசியில இதுக்கு இறை கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா வித்தியாசமா வேட்டையாடின சில காட்டு விலங்குகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.